ஸ்ரீ முருகபெருமான் திருவடி சரணம். வெல்கம் டு எஸ்கே அஸ்ட்ரோ 360 சேனல். அனைவருக்கும் அஸ்ட்ரோ சாந்தகுமாரின் அன்பு வணக்கங்கள். மீனராசி குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, தொழில் மற்றும் பொருளாதார ரீதியாக நல்ல பலன்களை தரப்போகிறது இந்த குரு பயிற்சி. அதாவது மீன ராசிக்கு ராசி அதிபதி மற்றும் 10ஆம் பாவ அதிபதியான குரு பகவான் ஆனவர் மீன ராசியிலிருந்து ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி அதிகாலை 5:15 மணி அளவில் மேசராசிக்கு பயிற்சியாகிறார். இதனால் மீனராசிக்கு நல்ல தன வருவாய் கிடைக்கப் போகிறது. அதாவது உங்களுக்கு போதுமான அளவுக்கு மன நிறைவடைகிற அளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார். மேலும் குடும்ப சூழ்நிலையானது இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். இவருடைய பேச்சு மற்றவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப் போகிறது. மேலும் இந்த குரு பகவானுடைய பார்வையினால் உங்கள் குடும்பங்களில் மிகப்பெரிய நல்லதொரு சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் குரு பகவான் உங்களுடைய 6ஆம் பாவகத்தை பார்ப்பதால் உங்கள் உடல்நல கோளாறு, அதாவது உடல்நல பிரச்சனை ஆச்சு, வயிற்று பகுதியில் இல்லை இடுப்பு பகுதியில் உடல்நல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது சரியாகும். அது சீராகிறதுக்கான ஒரு அமைப்பு ஏற்பட போகிறது. மேலும் தொழில் ரீதியாக நீங்கள் ஆல்ரெடி கடனுக்காக காத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அதன் மூலிமா கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கும். அதனை வைத்து நீங்கள் புதிதாக தொழில் துவங்குவதோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துவதோ செய்து கொள்ளலாம். மேலும் குரு பகவான் 8ஆம் பாவகத்தை பார்க்க இருப்பதால் உங்களுக்கு போலீஸு, கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனை ஏதாவது மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு ஏற்படக்கூடிய வகையில் ஒரு அமைப்பு உருவாக்கப்படுகிறது. மேலும் எதிர்பாராத விதமாக உடனடியாக சுப செலவுக்காக பணங்கள் தேவைப்படுகின்ற ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட போகிறது. மேலும் குருவுடைய பார்வை உங்களுடைய 10ஆம் பாவத்தில் விழுவதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுயதொழில் செய்ய விருப்பமுடையவர்களுக்கு இந்த காலகட்டம் அதுக்கான சூழ்நிலை உருவாகும். நீங்கள் சுயதொழிலை செய்து மிக அதிகப்படியான நல்ல ஒரு வருவாயினை பெற முடியும். இதுபோன்ற இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு பண வருவாய், உடல்நலம் சீராகுதல், பிரச்சனைகள் முடிவுக்கு வருதல், மேலும் புதிதாக தொழில் துவங்குதல், இது போன்ற அனைத்து அமைப்புகளுக்கும் இந்த குரு பயிற்சியானது மீன ராசிக்கு மிகுந்த சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை தங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்கே அஸ்ட்ரோ 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.